வணக்கம் ஜி. கடை பேர் வந்து பாக்யஸ்ரீ சாரீஸ், சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டு. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃபேன்சி சாரீஸ், எம்ப்ராய்டிங் ஒர்க் வித் ஸ்டோன். கிளாத் பார்த்தீங்க, ஃபேப்ரிக் பார்த்தீங்க நெட்டு ஜிம்மி ஷூ மாதிரி இருக்கும். 210 நெட்டு. இதில் கலர்ஸ் வேணும், 6 கலர்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நான் இப்போ காமிக்கிறது ஒரு டிசைன்ஸ். இதில் என்ன கலர் இருக்குது இது நான் காமிக்கிறேன். எண்டில் ப்ளவுஸ் கூட காமிக்கிறேன். ப்ளவுஸ் கூட கிராண்டாக தான் இருக்கும், ஃபுல் ஹெவி கிராண்ட். அந்த மாதிரி நிறையா பேட்டர்ன்ஸ் இருக்கு, நிறையா வெரைட்டி கூட இருக்கு. நெட் கூட இருக்கு, துணி கூட இருக்கு. ஃபேப்ரிக் எல்லாமே வேறு வேறு வரும். சில்க் ஃபேப்ரிக்ஸ் கூட இருக்கு, நிறையா இருக்கு. இந்த மாதிரி லெங்கா சொல்லி வேணும் கூட கிடைக்கும், சுடிதார் மெட்டீரியல் வேணும் கூட கிடைக்கும். இப்போ நமக்கு பார்க்குறத வந்து ஃபேன்சி சாரீஸ், வெட்டிங்க்கு கட்டுறதுக்கு, ரிங் செரமரி கட்டுறதுக்கு, இந்த மாதிரி சாரீஸ். இதில் நிறையா குவாலிட்டி வெரைட்டி நிறையா இருக்கு. 100 பேட்டர்ன்ஸ்க்கு மேலே இருக்கு. இப்போ நம்ம காமிக்கிறது வந்து ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரி உனக்கு